அப்பா உனக்கு என்ன பிடிக்குமா அவளை பிடிக்குமா? செல்லம் உன்னதாண்டா பிடிக்கும். அப்பா உனக்கு என்ன பிடிக்குமா அவளை பிடிக்குமா? செல்லம் உன்னதாண்டா பிடிக்கும். அப்பா நாளைக்கு எனக்கு ஹேண்ட் பேக் வாங்கணும், நீ என் கூட வர. அப்பா நாளைக்கு எனக்கு ஆக்சசரிஸ் வாங்கணும், நீ ஏன் கூட தான் ஃபர்ஸ்ட் வரணும். ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் போட. ரெண்டு பேரையுமே வா? அது எப்படி? எல்லாம் ஒரே இடத்துல நம்ம டிப்பா டி நகர்ல. சரி நான் அப்பா சொன்ன மாதிரியே டி நகர் டிஃபாக்கு வந்தா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். நம்ம கேர்ள்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி எல்லா ஆக்சசரிஸுமே ஒரே இடத்துல. ஃபங்க்ஷன் வியர், பார்ட்டி வியர், கிராண்டான வெட்டிங் செட், காலேஜ் அண்ட் ஆபீஸ்க்கு ஏத்த மாதிரி மினிமலான ஆக்சசரிஸ். Factory clearance sale up to 50% off for all stationery items. இது எல்லாமே நம்ம பட்ஜெட்ல. So do visit Diffa Tea Nagar today. Ta-ta.